வியூவர்ஸ், வெல்கம் டு திங்க் டு இங்க். இன்னைக்கு ஒரு அருமையான சமையல் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு பாரம்பரிய முறையில் எப்படி மருந்து செலவு குழம்பு வைக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு கை கால் வலியா, மூட்டு வலியா, சளி பிடிச்சிருக்கா, இது குழந்தை பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குற குழம்பு இல்லை, இது எல்லாருமே சாப்பிட்லாம். இது பாரம்பரிய முறையில் கிராமத்தில் எப்படி செய்வாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம். மருந்து செலவு குழம்புக்கு நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் இந்த லீஃப் தான் ரொம்ப முக்கியமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து 7 வகையான லீஃப் வந்து எடுத்திருக்காங்க. இது கிராமத்திலலாம் வந்து ஈஸியாகவே இந்த லீஃப் கிடைக்கும். இது என்னென்ன லீஃப்னு இப்போ தனித்தனியாக உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுதான் வந்து கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வாய்வு பிரச்சனைக்காக இந்த மருந்து செலவு குழம்புல யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து முடக்கத்தான். நம்ம மூட்டு வலி எல்லாமே வந்து இதில் சரியாகும். இதை வந்து கண்டினியூஸாக 48 days நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கன்ஃபார்மாக நமக்கு மூட்டு வலியில் ரிசல்ட் தெரியும். இது தூதுவளை. இது எல்லாருக்குமே தெரியும். தூதுவளை வந்து சளிக்கு வந்து ரொம்ப சூப்பரான ரெமெடின்னு சொல்லலாம். இந்த தூதுவளை சாப்பிட்டா வந்து சளி எல்லாமே வந்து க்யூர் ஆகிடும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட இந்த தூதுவளை கொடுக்கலாம். ஆஸ்மா ப்ராப்ளம் கூட இதால் க்யூர் ஆகும். அதனால தான் இதை வந்து மருந்து செலவு குழம்புல நம்ம ஆட் பண்ணுறோம். இது வந்து குப்பமேனி லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வில்லேஜில் வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். இது வந்து வறட்டு இரும்பலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஸ்கின் டிசீஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் தேம்பல் ஏதாச்சும் வந்தால் கூட இந்த குப்பமேனி இலையை வந்து கசக்கி வைப்பாங்க. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான இலை. அதனால தான் இதை வந்து மருந்து செலவு குழம்புல நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ மருந்து செலவு குழம்புக்கு நான் இந்த அளவுக்கு தான் லீஃப் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, மண்ணெல்லாம் இல்லாமல். நெக்ஸ்ட்டு இது வந்து ரொம்ப முக்கியம், மருந்து செலவு பவுடர். இப்போ வந்து சுக்கு, மிளகு, திப்ளி எல்லாமே வந்து நம்ம பவுடர் பண்ணியிருக்குது போல. நாட்டு மருந்து கடையில் வந்து இது மாதிரி பவுடர் கிடைக்குது. ஒரு பேக்கெட் வந்து 25 rupees. எங்கள் வீட்டில் இதான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லா இருக்குது. இதை வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். 25 தான். இதுக்கு நம்ம வந்து கருவாடு யூஸ் பண்ணலாம், கத்திரிக்காய் யூஸ் பண்ணலாம். நாங்கள் வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் இப்போ நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம் எங்கள் வீட்டில். பூண்டு வந்து ஒரு கைப்பிடி நல்லா எடுத்துக்கோங்க. பூண்டு தான் வந்து இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக பூண்டு வந்து நிறைய எடுத்துக்கோங்க. நான் கருவாடு யூஸ் பண்ணல, வெறும் கத்திரிக்காய் மட்டும் போட்டு வைக்க போகிறோம். இப்போ ஒரு 6-7 கத்திரிக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன் இந்த குழம்புக்காக. தேவையான புளி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இதோட நாங்கள் வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். சால்ட் ஆட் பண்ணுறதோட கல்லுப்பு யூஸ் பண்ணால் இன்னுமே குழம்பு நல்லாயிருக்கும். புளி எடுத்து ஒரு 5 minutes வந்து ஊற வச்சுக்கோங்க. என்னென்ன மசாலா யூஸ் பண்ண போகிறோம்னா, குழம்பு மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுவோம், அடுத்தது பெருங்காயம். இப்போ வாஷ் பண்ண லீஃப் எல்லாமே வந்து மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மழமழன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச 7 வகையான லீஃபை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்க போகிறோம். அந்த இலையெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இது மாதிரி மழமழன்னு அரைச்சிக்கோங்க. பேன் வச்சுருக்கோம். பேன் ஹீட் ஆனதும் இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. கம்மியாக ஊற்றினா நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டு தாளிச்சுப்போம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே பூண்டு போட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. ஸோ 2 இடி இடிச்சிட்டிங்கன்னா தான் இன்னும் நல்ல பூண்டோட ஃப்ளேவர்ஸ் வந்து கிடைக்கும். பூண்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு, கத்திரிக்காய் இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கத்திரிக்காய் வந்து இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த இலையை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதோட பெருங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் ஆட் பண்ண போறோம்.
ஒரு 4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க மிளகாத்தூள். உங்க மிளகாத்தூள் வந்து காரமா இருந்துச்சுன்னா ஒரு 4 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஆட் பண்ணா போதும். இப்ப இந்த ராஸ்மல் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க மசாலாவெல்லாம். ஃபைனலா மருந்து செலவு பவுடர் வாங்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த பவுடர் எல்லா ஸ்டோர்லயுமே இப்ப கிடைக்குது. இப்ப இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு தனியா வரணும், ராஸ்மலும் நல்லா போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பெரண்டு வந்துருச்சு, ராஸ்மலும் போயிடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை வந்து கரைச்சு ரெடியா வச்சிருக்கோம். இப்ப புளியை வந்து ஆட் பண்ணிடலாம். புளியிலே நம்ம உப்பு போட்டு கரைச்சிருக்கிறதால தனியா உப்பு போட தேவை இருக்காது. அவ்வளவுதான். உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு நீங்க ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்பவே உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இதை ஒரு 10 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிருங்க. அவ்வளவுதான், நம்ம சூப்பரான மருந்து செலவு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்க அபார்ட்மெண்ட்டே வாசனை தூக்குது, அந்த அளவுக்கு கமகமன் ரெடி ஆயிருக்கு. இதை ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, சளி, இரும்பல், கை கால் வலி எல்லாமே சரியாயிடும். இத மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எப்படி இருந்துச்சுன்னு உங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.